வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மன ஆடியோஸ். நாம் இன்னைக்கான வீடியோ பதிவில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த HDMI ஆடியோ கன்வெர்ட்டர் பாக்ஸை பற்றி போன வீடியோவில் பார்த்துருந்தோம். இந்த கன்வெர்ட்டர் பாக்ஸோட லைவ் டெஸ்டிங் வீடியோ தாங்க இந்த வீடியோ. அதனால் நேர வீடியோவுக்குள்ளே போயிடலாங்க. வாங்க இந்த HDMI கன்வெர்ட்டர் பாக்ஸுக்கு பவர் சப்ளை இன்புட்டு கொடுப்போம். HDMI இன்புட் சோர்ஸும் கொடுப்போம். அவுட்புட் அனலாக்காக வருதுங்க. சாதாரணமாக நாம் வச்சுருக்கக்கூடிய ஆம்பிளிஃபயர்லேருந்து 2 இன்புட் சோர்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த டிவைஸில் ஒவ்வொரு சேனலையும் தனித்தனியாக செக் பண்ணி காமிக்கிறாங்க. இதோட அவுட்புட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நான் இன்புட்டு கொடுக்குறதுக்கு உண்டான சோர்ஸ் பார்த்தீங்கன்னா என்னோடய சிஸ்டம் தாங்க. என்கிட்ட கம்ப்யூட்டரை தவிர வேறு எதுவும் இதுக்கு HDMI இன்புட் சோர்ஸ் கொடுக்கறதுக்கு என்கிட்ட எந்த ஒரு டிவைஸும் இல்லைங்க. ப்ளூரே பிளேயர் கிடையாதுங்க. HDMI ARC அவுட்புட்டு கொண்ட ஒரு ஸ்மார்ட் டிவியும் கிடையாதுங்க. அதனால் என்னோடய சிஸ்டத்தில் இருந்தே கனெக்ட் பண்ணி நான் அவுட்புட்டாக 5.1 சேனலை உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். 1 by 1 உங்களுக்கு வீடியோ ஸ்லோவாக தாங்க போகும். ஒவ்வொரு சேனலும் தனித்தனியாக செக் பண்ணி காமிக்கிறேன். இந்த வீடியோவை முழுவதும் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மட்டும் இந்த கன்வெர்ட்டர் பாக்ஸை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். எப்பயுமே இந்த கன்வெர்ட்டர் பாக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே எல்லா இன்புட் சோர்ஸையும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கன்வெர்ட்டர் பாக்ஸுக்கு பவர் சப்ளை இன்புட்டு கொடுங்க. இந்த கன்வெர்ட்டர் பாக்ஸுக்கு மட்டும் அப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கிடையாதுங்க. எந்த ஒரு AVR ரிசீவர் வச்சுருந்து பயன்படுத்தினாலும் ரன்னிங்கில் இருக்கும்போது HDMI இன்புட் கேபிளை கொடுக்குறதோ அவுட்புட் கேபிளை கனெக்ட் பண்ணுறதோ கூடாதுங்க. அதனால் ப்ராப்ளங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதுங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய டிவைஸ் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொன்னால் எப்போவுமே ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே எல்லா கனெக்ஷனையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சரியாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு ஆன் பண்ணுங்கள். பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுங்க. RC அவுட்புட்டை வேணால் நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது எடுக்கலாம், குத்தலாம். HDMI இன்புட்டு கொடுக்கும்போதும் சரி, ஆப்டிக்கல் இன்புட்டு கொடுக்கும்போதும் சரி, ரன்னிங்காக இருக்கும்போது எதையுமே பிடுங்கி சொருகாதீங்க. அதனால் அந்த டிவைஸ் கம்ப்ளைண்ட் ஆகுங்க. இப்போ நேராக நாம் இதோட சவுண்ட் டெஸ்ட்டை பார்க்கலாங்க. அதனால் வீடியோவோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. வாங்க வீடியோவுக்குள்ளார போகலாம். வணக்கம் நண்பா. வாங்க வீடியோவுக்குள்ளே வந்த விஷயத்தை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாங்க. நாம் இந்த HDMI ஆடியோ எக்ஸ்ட்ராக்டர் பாக்ஸை நாம் வச்சுருக்கக்கூடிய சாதாரண ஒரு லோ பட்ஜெட் கொண்ட ஒரு மேனுவல் ஆம்பிளிஃபயரில் தாங்க சவுண்ட் டெஸ்ட் எடுக்க போகிறோம். சவுண்ட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி RCA கேபிள் எடுத்துக்கிட்டேங்க. 2 சேனலுக்கு மட்டும் நாம் 2 ஸ்பீக்கருக்கு மட்டும் லைன் கொடுத்து செக் பண்ணி காமிக்கலாம். ஃபஸ்ட்டு லெஃப்ட் ரைட் சேனல் செக் பண்ணலாம். அதுக்கடுத்து சரவுண்ட் சேனல் செக் பண்ணலாம். சென்டர் சேனல் செக் பண்ணலாம். சப்வூஃபர் சேனல் செக் பண்ணலாம். இந்த டிவைஸை நாம் இப்போ கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஆம்பிளிஃபயரோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இது லெஃப்ட் ரைட் சேனலோட ஸ்பீக்கருங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா சரவுண்ட் சேனல். இது சப்வூஃபருங்க. இது சென்டர் வாய்ஸுங்க. இந்த ஆம்பிளிஃபயருக்கு தேவையான AC சப்ளை இந்த பிளக்கில் இருந்து நான் இன்புட்டாக AC கொடுத்துருக்குறேங்க. அடுத்ததாக நாம் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த 5.1 இன்புட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்து FL FRங்கிற இந்த 2 பவர் ஆம்பை மட்டும் நாம் யூஸ் பண்ண போகிறோம். 6 சேனல் கொண்ட பவர் ஆம்பையும் நாம் பயன்படுத்தினோம்னா உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். அதனால தான் 2 பவர் ஆம்பை யூஸ் பண்ணுற மாதிரி 2 சேனலை மட்டும் எடுத்துக்கிட்டு நாம் அதில் இருந்து சிக்னலை மட்டும் மாற்றி மாற்றி கொடுக்கலாங்க. இப்போ நான் கம்ப்யூட்டரை ஆன் பண்ணுறேங்க. கம்ப்யூட்டரை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி 2 சேனலை மட்டும் நான் இதில் கனெக்ட் பண்ணிக்கிறேங்க. இதை கனெக்ட் பண்ணிவிட்டு நேராக இந்த கேபிளை நம்மளுடைய கம்ப்யூட்டருக்கு கொண்டு போகலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் HDMI ஆடியோ எக்ஸ்ட்ராக்டர் கன்வெர்ட்டர் பாக்ஸை நாம் கனெக்ட் பண்ணி வச்சாச்சுங்க. இந்த அவுட்புட் சைடு கேபிள் எங்கே போகுதுன்னு சொன்னால் நேராக நம்மளுடைய மானிட்டருக்கு தாங்க போகுது. அடுத்ததாக நாம் இங்கே ஃபஸ்ட்டு மானிட்டருக்கு இன்புட்டு கொடுத்துருக்காங்க. HDMI அவுட்புட்டை எடுத்து மானிட்டருக்கு இன்புட்டாக கொடுத்தாச்சுங்க. ஏன்னா நமக்கு வீடியோ தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி
இன்புட் வந்து HDMI அவுட்புட்டாக நான் வந்து இதுக்கு முன்னாடி மானிட்டரில் தான் வந்து டைரெக்டாக கொடுத்துருந்தேங்க. இந்த அவுட்புட்டை தான் கொண்டு வந்து HDMI இன்புட்டு கொடுக்கறதுக்கு நாம் வந்து இந்த கம்ப்யூட்டரில் உள்ள HDMI அவுட்புட்டை வந்து நாம் வந்து இந்த கன்வெர்ட்டர் பாக்ஸுக்கு வந்து இன்புட்டாக கொடுக்க போகிறோம். மானிட்டரில் கொடுத்த இந்த HDMI கேபிள் ஒயரை வந்து நாம் வந்து HDMI ஆடியோ எக்ஸ்ட்ராக்டர் கன்வெர்ட்டர் பாக்ஸில் வந்து இன்சர்ட் பண்ண போகிறாங்க. இன்னொரு கேபிள் வந்து அவுட்புட் வந்து மானிட்டருக்கு வந்து தனியாக கொடுத்தாச்சுங்க. அடுத்தபடியாக நம்ம HDMI ஆடியோ கன்வெர்ட்டர் பாக்ஸுக்கு வந்து நமக்கு வந்து பவர் சப்ளை தேவை. அதுக்காக வேண்டி இந்த சாம்சங்கோட அடாப்டரை யூஸ் பண்ணுறேன். 5 வோல்ட்டு 2 ஆம்பியருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் வந்து இந்த அடாப்டர் மூலமாக 5 வோல்ட்டு 2 ஆம்பியர் வந்து HDMI ஆடியோ எக்ஸ்ட்ராக்டருக்கு வந்து இன்புட்டு கொடுத்தாச்சுங்க. சிஸ்டத்தோட அவுட்புட்டை எடுத்து நாம் வந்து இதில் கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ நாம் வந்து சிஸ்டத்தை ஆன் பண்ணலாங்க. HDMI கன்வெர்ட்டர் பாக்ஸுக்கு வந்து ப்ராப்பராக இன்புட் பவர் சப்ளை கொடுத்துட்டோம். HDMI இன்புட்டும் கொடுத்துட்டோம். அவுட்புட் வந்து மானிட்டருக்கும் கனெக்ட் பண்ணிட்டோம். என்னோட சிஸ்டத்தை ஆன் பண்ணுறேங்க. ஆன் பண்ணியாச்சுங்க. நாம் வந்து இதிலிருந்து ஒரு மூவியோ ஏதாவது ப்ளே பண்ணி பார்க்கலாங்க. அடுத்ததாக நாம் வந்து இந்த ஆம்பிளிஃபையரை ஆன் பண்ணிக்கிறோங்க. 2 சேனல் மட்டும் பேக் சைடில் இன்புட் சோர்ஸ் கொடுத்துருக்குறோம். அதனால் டிவிடி மோடில் வந்து நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்குறேங்க. யூஎஸ்பியை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இதுக்கான பவர் சப்ளை ஏசி சப்ளையை வந்து நாம் ஆன் பண்ணிக்கிறோம். ஆன் பண்ணிவிட்டு நாம் வந்து இந்த 2 சேனலோட அவுட்புட்டு நமக்கு வந்து கிடைக்குதான்னு சொல்லி பார்ப்போம். இது ஒரு சேனல், இது ஒரு சேனல். ஆக ஆம்பிளிஃபையர் வந்து தயாராகிருச்சுங்க. அதனால் நாம் வந்து நேராக சிஸ்டத்துக்கு போயிடலாம். அங்கே போய் ஒரு மூவியை ப்ளே பண்ணி பார்ப்போம். அடுத்ததாக நாம் இப்போ சிஸ்டத்துக்கிட்ட வந்தாச்சுங்க. சிஸ்டத்துலேருந்து மானிட்டருக்கு அவுட்புட் வரக்கூடிய அந்த லைன் எடுத்து நான் வந்து இங்கே இன்புட்டு கொடுத்துட்டேங்க. இன்புட்டு கொடுத்து அவுட்புட் வந்து நமக்கு வந்து டிஸ்பிளே மானிட்டருக்கு போயிடுச்சுங்க. இப்போ நாம் வந்து மூவியை ப்ளே பண்ணலாங்க. நாம் மூவிஸை ப்ளே பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கோமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நாம் அதுக்கப்புறம் மூவிஸை ப்ளே பண்ணலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் எஸ்எல் இந்த 2 சேனலில் மட்டும் இன்புட்டு கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் எஃப்ஆர் எஃப்எல்லில் போட்டு பார்க்கலாம். பிற சென்டர் வாய்ஸில் போட்டு பார்க்கலாம். சப்வூஃபரில் போட்டு பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5.1 சேனலில் செலக்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது வந்து ஆன் ஆகிருக்குதுங்க. இதுக்கான பவர் சப்ளை எல்லாமே ப்ராப்பர் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நாம் வந்து இந்த சிபியூலேருந்து இப்போ வந்து ப்ளே பண்ணுறேங்க. இப்போ சிபியூலேருந்து ஒரு படத்தை வந்து நான் வந்து ப்ளே பண்ணுறேங்க. ஆடியோ அவுட்புட் வருதான்னு சொல்லி கேளுங்க. வால்யூமையும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் 100 தான் இருக்குது. கெயின்லேயும் 100 தான் இருக்குது. ஒன்லி சரவுண்ட் சேனலில் மட்டும் வச்சுருக்குறாங்க. சரவுண்டு மட்டும்தாங்க இருக்குது. இதில் சரவுண்ட் சேனலில் தாங்க இருக்குது. சிபியு மட்டும்தான் இருக்குது. இன்புட் சோர்ஸுக்கு சரவுண்டு மட்டும் கொடுத்துருக்குறேன். பார்த்துக்கோங்க. இதில் வேறு எந்த சேனலுமே ஆட் பண்ணலை. சரவுண்டு மட்டும் எப்படி வருதுன்னு பாருங்கள். அதுக்கு அடுத்து வந்து நாம் வந்து லெஃப்ட் ரைட் சேனலை கொடுக்கலாம். சென்டர் வாய்ஸை பார்க்கலாங்க. கொஞ்சம் மூவிஸை நகர்த்தி விட்றேங்க. அடுத்து சென்டர் வாய்ஸ் கொடுக்குறாங்க. இந்த புண்ணை பிடிங்கி சென்டர் வாய்ஸில் கொடுப்போம். சென்டர் வாய்ஸ் வந்து இங்கே இருக்குதுங்க.
சென்டர் வாய்ஸை ரிமூவ் பண்ணிட்டேங்க. சரவுண்டை கொடுக்குறேன். அடுத்து கொஞ்சம் மூவ் பண்ணி விடுவோம் மூவிஸை. இப்போ லெஃப்ட் ரைட் சேனல் வைக்கிறோம் பாருங்க. இப்போ லெஃப்ட் ரைட் சேனலில் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. இதை ரிமூவ் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ சென்டர் வாய்ஸ் வைக்கிறேன் பாருங்கள். சென்டர் வாய்ஸுங்க. சப்போப்பர் கொடுக்கல. What are you called? Jake Sully. Why did you come to us? சென்டர் வாய்ஸுங்க. இது சரவுண்டை குத்துறாங்க. இது பின்ன பிடிங்கி விட்டதுனால நாய்ஸ் வந்து கிருன்னு கேட்குது. ஒரு பின்னு வந்து லாக் பண்ணலை. சரவுண்டில் இன்னும் பேக்ரவுண்ட் மியூசிக் வரல. கொஞ்சம் மூவிஸை நகர்த்துறாங்க. அடுத்ததாக வேறு மூவிஸ் போட்டு பார்க்கலாங்க. எல்லா அவுட்புட்டுமே வர்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக ஒரு சாங்ஸ் வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாங்க. இதில் எல்லா சேனலும் எடுக்குதான்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தது மட்டும் இல்லாமல் இது என்ன ட்ராக்கில் ப்ளே ஆகுதுன்னு சொல்லியும் பார்க்கலாங்க. ஆடியோ ட்ராக்கை செக் பண்ணணுன்னு சொன்னால் AC3 ஃபார்மெட்லேயும் இருக்குதுங்க, PCM ஃபார்மெட்லேயும் இருக்குதுங்க. இப்போ AC3 ஃபார்மெட் வந்து நமக்கு சப்போர்ட் ஆகுதான்னு சொல்லி பார்ப்போம். செலக்ட் பண்ணியாச்சுங்க. ப்ளே பண்ணுறேங்க. சரவுண்ட் சேனல் மட்டும்தாங்க இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். சூரியனும் சந்திரனும் யாரிவரும் சத்தன சொல்லு சேனா பாண்டிய சூரனும் சத்தன சொல்லு சேனா பாண்டிய சூரனும் இவனும் சுத்த சொல்லு சத்தன சொல்லு பாரடி பாரடி யாரடி இவனும் பாயின சிறுத்தை காலடி இவனும் கூரடி கூரடி யாரடி இவனும் கெட்டதை பட்டன சுட்டிடும் சிவனும். வல்லேரக்கா சேலத்துக்கா மதுரைக்கா மத்ராசுக்கா தீர்த்திக்கா வல்லேரக்கா உண்டு மத்த மக்களுக்கா அண்ணா வந்த தமிழ்நாடு அமெரிக்கா. அடுத்ததாக நாம் வந்து இதை லெஃப்ட் ரைட் சேனலில் கனெக்ட் பண்ணுவாங்க. இப்போ கனெக்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து சாங்கை வந்து ப்ளே பண்ணுறேங்க. இப்போ சென்ட்ரு சேனல் கொடுக்குறாங்க.
சட்டென சொல்லு கிராமத்து குடிசையிலே கொஞ்ச காலம் தங்கி பாருங்க கூரையின் ஓட்டை வீரி செல்வாடி நட்சத்திரம் எண்டி பாருங்க செல்போனின் நச்சரிப்பை அணைத்து கொஞ்சம் செல்வண்டின் உச்சரிப்பை கேட்போம் வெறும் காலில் செருப்பின்று நடந்து மண்ணோடு பேசிக்கொண்டு போவோம் மழலைகளாவோம் ஐயனாரிடம் கத்தி வாங்கித்தான் பென்சில் சீவலாமே சென்ட்ரு சேனல் ஒன்று தாங்க லாக் பண்ணியிருக்கோம், இன்னொரு சேனல் கம்மியாக தான் இருக்கு. அந்த ஒரு சேனல் லாக் பண்ணதுனால கொஞ்சம் இறைச்சல் இருக்கு. அடுத்ததாக சப்வூஃபரையும் கனெக்ட் பண்ணிக்கிறோம். சப்வூஃபருக்கு உண்டான நம்ம லைனை வந்து ஆம்பில் வந்து மாற்றணுங்க. இங்கே நாம் வந்து இப்போ சப்வூஃபரை செக் பண்ண போகிறதுனால வந்து சென்ட்ரு வாய்ஸையும் சப்வூஃபரையும் கனெக்ட் பண்ணிக்கிறோம். சப்வூஃபருக்கு வந்து ஒயிட்டும் சென்ட்ரு வாய்ஸுக்கு வந்து லெஃப்ட் ரைட்டையும் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டே லெஃப்ட் ரைட் சேனலில் தான் உங்களுக்கு சென்ட்ரு வாய்ஸையும் செக் பண்ணி காமிச்சேன், சரௌண்டையும் செக் பண்ணி காமிச்சேங்க. இப்போ சென்ட்ரு வாய்ஸும் சப்வூஃபரும் கனெக்ட் பண்ணியிருக்கேங்க. அங்கே வந்து ஒயிட்டு சப்வூஃபர் கொடுத்துருக்கிறதுனால இங்கேயும் ஒயிட்டை வந்து சப்வூஃபர் கொடுத்தாச்சுங்க. சென்ட்ரு வாய்ஸுக்கு வந்து ரெட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நாம் வந்து சாங்ஸை வந்து ப்ளே பண்ணலாங்க. இப்போ சப்வூஃபரும் சென்ட்ரு மட்டும் பாடுதுங்க. வெள்ளம் மனிதர்கள் வீட்டுக்கும் சேர்த்து சமைக்கிறார் அன்பு இங்கு வாழும். அடுத்ததாக நாம் 6 சேனலும் இன்புட்டு கொடுத்து டோட்டலாக ஆம்பிளிஃபையரோட வால்யூமை டூன் பண்ணி பார்க்கலாங்க. இங்கேயும் 6 சேனல் கனெக்ட் பண்ணிட்டாங்க. 6 சேனலுக்கு உண்டான அவுட்புட்டு இது வந்து நம்ம வந்து இதே சாங்கை வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாங்க. ப்ளே பண்ணிட்டாங்க. இப்போ இங்கே வந்து ஆம்பிளிஃபையரில் நாம் சவுண்ட் வைக்கலாங்க. சரௌண்டை குறைச்சிட்டாங்க. இப்போ சென்ட்ருங்க, சென்ட்ரு வாய்ஸுங்க. இது சரௌண்ட் வைக்கிறாங்க. சப்வூஃபர் வைக்கிறாங்க. இத ஆபீஸ்ல கொடுத்துருங்க. பாக்கி 8 லட்சத்தையும் இதே போல கேஷா கட்டிட்டு பையனை ஜாயின் பண்ணிக்க சொல்லுங்க. இருந்ததெல்லாம் கட்டிட்டீங்க ஐயா. இனி விக்கிறது ஒண்ணுமே இல்லைங்க. உங்களுக்காக எல்லா பிளானும் இன்புட் அவுட்புட் சோர்ஸ் எல்லாமே உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சாச்சுங்க. ஆபீஷியல் காம்ப்ளெக்ஸ் ரெசிடென்ஷியல் அபார்ட்மெண்ட்ஸ் கட்டி ரியல் எஸ்டேட் பண்ணலாம்.
ஒரு ஸ்டார் ஹோட்டல் கட்டலாம். நீங்க யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு ஹெல்ப் கேட்டா அது சரியா வராது. நானும் ஒரு யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல்ல 1 லட்சம் வரைக்கும் வாங்குறேன். சிஸ்டத்தில் இருந்தாங்க ப்ளே பண்ணியிருக்கிறேன். இன்புட் சோர்ஸும் சிஸ்டத்தில் இருந்தால் கொடுத்துருக்குறேன். 5.1 அவுட்புட் வர்றது உங்களுக்கே தெரியும். HDMI இன்புட் சோர்ஸ் வழியாக தான் கொடுத்துருக்குறாங்க. அவுட்புட் வந்து மானிட்டருக்கு போயிருக்குங்க. கவர்மெண்ட்ல இருக்க அத்தனை பேரும் நம்ம ஆளுங்க. உங்களுக்கு ஒரே வாரத்தை பெர்மிஷன் வாங்கி இதுவரைக்கும் நான் கொடுத்த விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அதனால் இந்த வீடியோ பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. என்றும் அன்புடன் நான் உங்கள் மன ஆடியோஸ். நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே. ஹலோ, யாரை பார்க்கணும்? சீஃப் செக்ரட்டரி பார்க்கணும்.